இந்த கோல்டு, அதாவது இங்கே உள்ள பிரச்சனையில் பார்த்திங்கனாக்கா சளி பிடிச்சிருக்கு பார்த்திங்களா, இது குளிர்காலத்துலேயும் வரும், நார்மல் காலத்துலேயும் பார்த்திங்கன்னா வேர்வை சளியாக கூட இருக்கலாம். ஆக எல்லா காலகட்டத்துலேயும் ஒரு பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கனாக்கா இந்த சளி, இந்த சைனஸ், அதேமாதிரி நெஞ்சு சளி, நெஞ்சு கூட்டு சளி, இந்த மாதிரி டிபி, இந்த மாதிரி எல்லா விஷயங்களுக்கும் நான் என்ன மருந்து சொல்லலாம் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. உண்மையிலே ஏற்கனவே இந்த பதிவு நான் அழகாக சொல்லியிருக்கேன். வள்ளலாரின் அற்புத மருந்துன்னு சொல்லியிருக்கோம். முசுக்கை, வெள்ளை கரிசலாங்கண்ணி, தூதுவளை, இந்த மூணையுமே அழகாக நம்ம 100 கிராம் வச்சு நம்ம இந்த சளி, தீராத சளி, அதாவது நான் எவ்வளவோ பண்ணி பார்க்குறேன், நெஞ்சில் கட்டியாக சளி இருக்குன்னு நினைக்கிறவங்கலாம் காலையில் ஒரு ஸ்பூன், இல்லை ஈவினிங் ஒரு ஸ்பூன், இல்லைன்னா படுக்க போகிறதுக்கு ஒரு ஸ்பூன் நல்லா கொதிக்க வச்சு குடித்தாங்கனாக்கா இந்த சைனஸு, ஒற்றை தலைவலி, மைக்ரைன் இது எல்லாமே காணாமல் போயிடும்.